நேயர்களுக்கு வணக்கம். இது ஆரோக்கியம் அவசியம். இன்னைக்கு நிகழ்ச்சியில குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள் பற்றியும் அதற்கான தீர்வுகள் பற்றியும் தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சியில நம்மோட இருக்காங்க சித்த மருத்துவர் மும்தாஸ் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேம். முதல்ல மேம், இந்த குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது டெங்கு கூட வருது, அதிகமாக நிறைய பார்த்துட்டே இருக்கும் செய்திகளில். அது மட்டும் இல்லாமல் வாந்தி, பேதி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்குது. குளிர்காலத்தில் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள்லாம் சொல்லுங்களேன்? அதாவது முதல்ல வந்து ஜெயா ப்ளஸ் டிவிக்கு முதல்ல என்னுடைய நன்றி. காணொலி நேயர்களுக்கும் சித்த மருத்துவத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்களுடைய கோலே வந்து அவர் கோல் இஸ் வைரல் ஃப்ரீ இந்தியா தான். ஸோ சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவங்களை வச்சு நாங்கள் வந்து வைரல் ஃப்ரீ இந்தியாவை ஆக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தமிழக மருத்துவம், சுதேசிய மருத்துவம், தென்னக மருத்துவம், நம் நாட்டு மருத்துவம் வந்து 150,000 ஆண்டுகளிலிருந்தே இருந்தே வந்து இது வளர்ந்தோங்கி இருந்து கொண்டே இருக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு சித்த மருத்துவம் வந்து இந்த வேர்ல்டு ஃபஸ்ட்டு மெடிசன்னே நம்ம சொல்லலாம். வேர்ல்டு ஃபஸ்ட்டு மெடிசன். ஏன்னா வந்து லெமுரியா காண்டினென்ட் இஸ் த கிரேடில் ஆஃப் மேன்கைண்ட். நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரமே வந்து நம்மளுடைய முதல் சித்தன் சிவன் முதல் அத்தனை சித்தர்களுமே சொல்லி வச்சுட்டு போனது இந்த 64 கலைகளையும் கற்று உணர்ந்து மக்களுக்காக அவங்க வந்து, அதாவது எல்லா ஜீவராசிகளுக்கும் அவங்களுக்கு வந்து உணவு முறை, வாழ்வியல் முறை, மருத்துவக்கலை, கட்டிடக்கலை எல்லா 64 கலையும் மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்க சித்தர்கள் எல்லாருமே முப்பற்றும் அற்றோராக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மக்களுக்காக அவங்க வந்து நிறைய தியாகம் பண்ணி காட்டில் உட்காந்து தவம் இருந்து அத்தனை கலைகளையும் மற்றவங்களுக்கு நோய் தீர்க்கிறதுக்கும் வாழ்வியல் முறையும் உணவுகள் பதார்த்தங்கள் முறைகளையும் முறைப்படி மக்களுக்கு எடுத்து சொல்லி நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு வழிமுறைகளையும் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட 1 மாத காலமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம நடைமுறையில் பார்க்குறோம், இந்த மழையின் காரணமாக நிறைய நடைமுறை சிக்கல்லாம் நிறையா இருக்குது. பட் இப்போ வந்து சித்தர்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட்னே சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட், அதாவது நம்ம டெலிபதின்னு சொல்லுவாங்க. டெலிபதினா வயர்லெஸ். ஸோ இந்த சித்தர்கள் அந்த காலத்தில் வந்து அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது சில மெசேஜ் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம இப்போ ஆராய முடியாது. ஸோ அந்த மெசேஜை வச்சு தான் அவங்க தியானத்தில் தான் இந்த மூலிகையெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சது. மருந்துகள் எப்படி எப்படி தயார் பண்ணுறதுன்னு எங்களுக்கு பாட புத்தகத்தில் இருக்குது. சித்த வைத்திய திருட்டுங்கிற புத்தகத்தில் இருக்குது. மருந்துகள் செய்முறை புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த இன்டலெக்சுவல்னு சொல்லுவாங்க. இன்டலெக்சுவலாக பகுத்தறிவு. ஸோ அந்த காலத்தில் எல்லா தலையை கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பகுத்தறிவாக வாழுங்கன்னு சொன்னாங்க சித்தர்கள். ஸோ முதல் சித்தன் சிவன் முதல் அத்தனை சித்தர்களுமே பகுத்தறிவாக இருங்க, ஸோ தியானம் பண்ணுங்க, நிறையா வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி மனிதர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து அந்த சித்தருடைய வழிபாட்டின்படி கோட்பாட்டின்படி நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு கலைகளை 64 கலையில் ஒரு கலையாவது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மழை காலத்தில் நம்ம இப்போது 1 மாத காலமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மழையில் வந்து மேடம் கேட்ட கேள்விக்கு இப்போ ஆன்சருக்கு வரேன். ஸோ மழை பெய்யுது, அடைமழையாகவும் பெய்யுது, விட்டு விட்டும் பெய்யுது. ஸோ இந்த மழையினுடைய தன்மை எப்படின்னு கேட்டிங்கன்னா விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொரோனா வைரஸோ மற்ற பாக்டீரியாவோ அல்லது எனி டைப் ஆஃப் ஜாம்ஸோ வெள்ளப்பெருக்கில் அடிச்சுட்டு ஓடுது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அட் தி சேம் டைம் அந்த வெள்ளப்பெருக்குனால அங்கங்கே தண்ணி லாட்ஜ் ஆகி நமக்கு வந்து திருப்பி எதிர்கொள்ளக்கூடியது டெங்கு வரப்போகுது. அதே மாதிரி மக்கள் அவதிப்பட்டு இருக்காங்க. நடைமுறையாக நான் பார்த்துருக்கேன். வாந்தி, குமட்டல், இந்த மாதிரி தலை சுற்று, மயக்கம். ஏன்னா வந்து அந்த தண்ணி நல்ல தண்ணியும் சாக்கடை தண்ணி கண்டாமினேட்டட் வாட்டர் 2 ஒன்றா கலந்துருது. அந்த மாதிரி கலக்கும்போது நம்மளுடைய சித்த மருத்துவ பிரிவில் வந்து நீங்கள் உடனே செய்ய வேண்டியது ஜாதி ஜம்பீர குழம்புன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஜாதினாக்கா அது ஒரு லிங்கம், அதாவது சின்னபார்னு வாங்க மெர்க்குரி ப்ரிப்ரேஷன் ப்ளஸ் ஜம்பீரம்னாக்கா எலுமிச்சம்பழம். ஸோ இந்த ஜாதி ஜம்பீர குழம்புன்னு ஒன்று நம்ம அரசாங்க ஆஸ்பத்திரியில் கிடைக்கும். அதை எடுத்து சும்மா மிளகு எடுத்து நாக்கில் தொட்டு வச்சா போதும், உடனே வாந்தி குமட்டல் உடனே குறையும். அதே மாதிரி டைரியா யாருக்காவது போச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் தயிர் எடுத்து உப்பு போட்டு நல்லா கட்டி தர குடின்னு சொல்லுவோம். அது பெஸ்ட்டு. அதே மாதிரி மருந்துன்னு எடுத்துக்கிட்டால் தயிர் சுண்டி சூரணம்னு ஒன்று கிடைக்குது அரசாங்க ஆஸ்பத்திரியில். தயிர் சுண்டி சூரணம். அந்த தயிர் சுண்டி சூரணத்தை 4 ஹவர்ல 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதை தண்ணியில் அதாவது லேசான வார்ம் வாட்டரில் கலந்து கொடுக்க டைரியா உடனே அரெஸ்ட் ஆகும். ஜாதி சம்பீர குழம்பு, வாந்தி, கொமட்டல், இந்த உடனே விக்கல் இதெல்லாம் நிற்கிறதுக்கு ஜாதி சம்பீர குழம்பு ஒரு மிளகளவு எடுத்து நாக்கில் தொட்டு வைக்கணும். இந்த தயிர் சுண்டி சூரணத்தை வந்து உங்களுக்கு டைரியா போச்சுன்னா இம்மிடியேட்டாக அரெஸ்ட் ஆகும்.
அதே மாதிரி ஆமை ஓடு பருப்பம்னு ஒரு மருந்து இருக்குது, அது கூட உங்களுக்கு டயரி அரெஸ்ட் ஆகும். அதே மாதிரி இந்த மழைக்காலத்தில் இந்த மாதிரி ஜுரம், தும்மல், அடிக்கடி இருமல் இதெல்லாம் வந்துச்சுன்னா தாலிசாதி வடகம்னு ஒரு மாத்திரை இருக்குது, அதை கூட நீங்கள் வந்து சியூபிள் டேப்லெட்டாக சப்பி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பூண்டு தேன் ஒன்று இருக்குது, உள்நாக்கில் தடவுருக்கு. தலைவலி பேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த தலைவலி பேஸ்ட்டை வந்து அங்கே அரசாங்க ஆஸ்பத்திரியில் இது மஞ்சளாக இருக்கும் தலைவலி பேஸ்ட்டு. இதை வந்து நெத்தி, படனி, கழுத்து, முதுகெல்லாம் தடவிக்கலாம். அதே மாதிரி இந்த மழை காலத்தில் நீங்கள் வந்து ஆவி பிடிக்கலாம். இந்த கற்பூரவல்லி இலை, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, இது ஆடாதோட இலை, நொச்சி இலை, இது ஆடாதோட இலை, நொச்சி இலை, அப்புறமா ஓமம். இந்த ஓமத்தை போட்டு ஒரு சட்டியில் 2 லிட்டர் தண்ணி விட்டு இந்த ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஆவி பிடிங்க. அதே மாதிரி இந்த மழைக்காலத்தில் வந்து நம்ம செய்ய வேண்டியது மெயினானது நம்மளுடைய உறைவிடத்தில் வந்து நம்ம உடம்புடைய வெப்பக்காங்கையை நம்ம தக்க வச்சுக்கணும். தக்க வச்சுட்டு அதுக்கு தக்க மாதிரி நம்ம வந்து உறைவிடத்துலையும் சரி நல்ல நல்ல ஒரு என்ன நம்மளுடைய உடம்புல நம்ம போடுற ட்ரெஸ்ஸுகள், காலில் போடுற செப்பல், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நம்ம உறைவிடமும் நம்மளுடைய போடுற ட்ரெஸ்ஸும் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கண்டிப்பாக டாக்டர். ஒரு நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க, உங்களுடைய பெயர் என்ன சொல்லுங்க? வணக்கம் மேடம். வணக்கம், நான் சைதாபுரம் சந்திரசேகரன் பேசுறேன் மேடம். வணக்கம் சந்திரசேகரன், சொல்லுங்க, நலமா இருக்கீங்களா? நலமா இருக்கேன் மேடம். மேடம், டாக்டருக்கு சித்த மருத்துவர்கிட்ட பேசணும். இப்போ வந்து நீங்க வந்து இந்த மழைக்காலம் ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கான நீங்க என்னென்னலாம் சாப்பிடலாம் சொன்னீங்க, நன்றி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இப்ப இந்த மழை காலத்துல இந்த டெங்கு ஃபீவர் வருது இல்லையா, இதுக்கு வந்து நவீன மருத்துவத்துல வந்து பேராசிட்டமால் எடுத்துக்கிறோம். இந்த சித்த மருத்துவத்துல டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு, அதை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது மருந்து, அது கஷாயம், லேகியம் அது மாதிரி இருக்கா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்த வியாதிகளுக்கு நீங்க சொன்னீங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ கொரோனாவுக்கு வந்து நிலவேம்பு அது மாதிரிலாம் கபசுர குடிநீர் எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, அது மாதிரி இந்த டெங்கு மழை காலத்துல இதெல்லாம் வராம தற்காத்து வச்சு வீட்லயே ஏதாவது கஷாயம், லேகியம் சாப்பிட முடியுமா? தாராளமாக சாப்பிடலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மழை பெய்யுது, அங்கங்கே அந்த பள்ளங்கள்லாம் தண்ணி லாட்ஜ் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அதுலலாம் கொசு மஸ்கிட்டோ வந்து உங்களுக்கு முட்டையிட்டு அது கொசுக்கள்லாம் வந்து கடிச்சுன்னா டெங்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வருமுன் காப்போனா நம்ம தடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நம்ம அந்த தண்ணிலாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டை சுற்றி தண்ணி தேங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒன்றும் இல்லை, உப்பு வந்து மருத்துவருக்கு வாழ், நோயாளிக்கு அமிர்தம்னு சொல்லுவாங்க. உப்பு கரைசல், உப்பை கல்லுப்பு எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி அதை சுற்றி தொளிச்சு விட்ருங்க, போதும். தொளிச்சு விட்டோன்னா கொசுவெல்லாம் ஓடி போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சால்ட் வாட்டர் கார்கிள் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சாப்பாட்டு விஷயம் சரி, மருந்துகள் விஷயத்துலையும் சரி, முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி நமக்கு தெரியும் நிலவேம்பு குடிநீர் வந்து டெங்குக்கு ஸ்பெஷலாக நாங்கள் கொடுத்தோம். அதே மாதிரி திருகடுகு சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், சிவனார் அமிர்தம், பிரம்மாண்ட பைரவ மாத்திரை, வசந்த குசுமாகர மாத்திரை, இந்த மாதிரியான மருந்தெல்லாம் வந்து வருமுன் காப்பானா எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெகுலராக நம்ம ஒரு கஷாயம் குடிச்சிக்கலாம், ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிக்கலாம். திருகடுகு சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சுற்றுப்புறத்தை சூழ்நிலையை சரியாக நம்ம சுகாதாரமாக வச்சுக்கணும்னாக்கா நான் சொன்ன மாதிரி உப்பு கரைசல், ஏன்னா மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க இருந்தால் கூட நம்ம ஒரு அவசரத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு உப்பு கரைசலை தொளிச்சாச்சுன்னா அந்த கொசுவெல்லாம் வராது. அதே மாதிரி ஒரு பாடல் ஒன்று இருக்குது, உறுதியாம் அறுப்புகையினால் ஓடிடுமே கொசுக்களும் பல பல கிருமிகளும் பகையான புகைகளை அகற்றி மனமான அறுப்புகைகளை மனம் பரப்பிட மூச்சுக்கு மூச்சு நமக்கு ஓசோன் கிடைக்குமே தஞ்சைய ஆதாரங்கள் ஆறும் நோயில்லா நெறியையும் தக்க வைத்திருமே. அதாவது என்னென்னா, சாம்பிராணி, நொச்சி இலை, மூங்கில் இலையை புகைச்சா கொசுவெல்லாம் ஓடிடுதுன்னு புக்கில் இருக்குது. மூங்கில் இலை, துளசி இலைகள், மஞ்சள் தூள், அப்புறம் ஓமம், இந்த 6 புகையும் போட்டாக்க இந்த அதாவது பல பல கிருமிகள்னே சொல்லிட்டாங்க சித்தர்கள். கிருமிகளும் போகுதான், கொரோனா வைரஸும் போகுதான், கொசுக்களை விரட்டு தான். சரிங்களா? இன்னொரு தடவை சொல்கிறேன், சாம்பிராணி குறிச்சிக்கோங்க, சாம்பிராணி, நொச்சி இலை, மூங்கில் இலைகள், மூங்கில் மரம் இருக்குது பார்த்தீங்களா, பேம்பூ ட்ரீ, மூங்கில் இலைகள், துளசி இலைகள், மஞ்சள் தூள், ஓமம். இதை வந்து நம்ம அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் சாம்பிராணி போக கூட இப்போலாம் போடுறது கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஒரு 6 அறுப்புகைகளை மனம் பரப்பிட ஓடிடுமே பல பல கிருமிகளும் கொரோனா வைரஸும் சரி எல்லா கொசுமே ஓடி போயிருதான். ஸோ அதனால் கையில் நம்ம வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்ன்னு அலைகிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி புகைகளை பரப்பணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து விறகடுப்பு வச்சு சமைச்சோம், புகை பரவுச்சு, கொசுவெல்லாம் ஓடி போச்சு. ஆனால் இப்போ வந்து எந்த புகையும் கிடையாது, எந்த ஹீட்டும் கிடையாது. நம்ம வீட்டில் எல்லாமே ஏசி, குளிர் சாதனம் தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கொசு வராமல் என்ன செய்யும்? அங்கங்கே தண்ணி இருந்தாலே கொசு வந்துடும். குளிராக இருந்தாக்கா உங்களுக்கு கொசு வராதுலாம் சொல்ல முடியாது. வெள்ளை கொசுவெலாம் நிறையா இருக்குது. அதனால் நம்ம சாப்பாட்டு விஷயத்துலையும் சரி, இந்த முன்னெச்சரிக்கையாக நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டக்கூடிய உணவுகள் என்ன,
துவரம்பருப்பு, மூக்கடலை, இந்த மாதிரி மழை சீசனில் வந்து உங்களுக்கு ஒரு அம்மா நேற்று சொல்கிறாங்க, ஸ்டவ் அடுப்பை வைக்க கூட இடம் இல்லை, நான் வந்து ஸ்லாபில் வச்சு என்ன பண்ணுறது, பாலை காய்ச்சி ஒரு டீ தண்ணி போட்டு கொடுத்தேன், தரையில் வைக்க ஃபுல்லாக தண்ணி ரொம்பிருச்சு அப்படின்னாங்க. என் காதில் விழுந்துச்சு. அவ்வளோ கஷ்டமாக. அதனால் நம்ம குக்கிங்கை வந்து பண்ணுறது ரொம்ப, அந்த மாதிரி தண்ணிலாம் உள்ளே லாட்ஜ் ஆயிடுச்சுன்னா குக் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஆனால் அதனால் இப்போ வந்து அதாவது சமையலே இல்லாத ஒரு உணவு சொல்கிறேன். அவல் எடுத்துக்கோங்க. அவல் எடுத்து கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டா சோறு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் தக்காளி, காஞ்ச மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம வேறு என்ன கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு பருப்பு அந்த மத்தில் வச்சு நல்லா மசித்து கொஞ்சம் நல்லா குழம்பு மாதிரி ஆக்கிக்கோங்க. அதிலையே நம்ம வேர்க்கடலை பருப்பு எது சமைக்க முடியலைன்னா சொல்கிறேன். ஏன்னா நேற்று நான் என் காதில் கேட்டேன், தண்ணி ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே வந்துருச்சான். அவங்களுக்குனால என்ன பண்ண, அதனால் அவல் கடையில் வாங்கிக்கலாம். அவல் வாங்கி தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் வச்சா சோறு மாதிரி ஆயிரும். இந்த பச்சடி குழம்பு செஞ்சு உங்களுக்கு மாங்காய் பச்சடி தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம கையிலேயே அதை பருப்பு மத்து மாதிரி வச்சு இடித்து சோறு மாதிரி சாப்பிட்லாம். ஏன்னா அவ்வளவு சிரமமான சூழ்நிலையில் மக்கள் வந்து இப்போ நிர்கதியாக நின்றுட்டுருக்காங்க தண்ணியில். அதனால் அவங்களால சமைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நேற்று கேள்விப்பட்டு மனசு கஷ்டமாக இருந்தது. திரிகடுகு சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், பிரம்மானந்த பைரவ மாத்திரை, வசந்த குசுமார மாத்திரை, இதெல்லாம் வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கலாம். சாப்பாட்டில் வந்து அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆட்டுக்கறி எடுத்துக்கலாம், கோழிக்கறி எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், நெத்திலி மீன் எடுத்துக்கலாம், கிழங்கா மீன் எடுத்துக்கலாம். ஐர மீன் சாப்பிட்டா முடி நிறையா வளரும், 16 அடி கூந்தல் வளரும்னு சொல்கிறாங்க ஐர மீன். ஆனால் இங்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை. நெத்திலி மீன், கிழங்கா மீன் ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுதான். இந்த கடல் நண்டு இருக்குது பார்த்தீங்களா, கடல் நண்டு சாப்பிட்டாக்க இல்லாத நோயெல்லாம் வருதான். அதனால கொஞ்சம் புக்கில் இருக்குது, ஓலை சுவடியில், நானாக சொல்லலை, புக்கை பார்த்தா நான் பேசுகிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆவி பிடிங்க. ஆவி பிடிக்கிறது வந்து ஆடாதொடை இலை உங்களுக்கு கிடைக்குமா, ஆடாதொடை இலை அதை போட்டு நீங்கள் ஆவி பிடிங்க. ஓமவல்லி, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, அதை போட்டு ஆவி பிடிங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் கல்லுப்பு எடுத்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் சுற்றி தொளிச்சு விடுங்க, கொசுவெல்லாம் ஓடி போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புகை, வசம்பு சுட்ட சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, வசம்பை நல்ல மெழுகுவத்தில் பொருத்தி அல்லது அது லைட்டில் அடுப்பில் பொருத்தி அந்த புகையை முகர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி முகரும் போது முன்னெச்சரிக்கையாக நமக்கு வந்து அந்த கிருமிகள்லாம் உள்ளே போகாமல் தடுக்கலாம். நம்ம உடம்பு நோய் எதிர்ப்பு கூட்டுற மாதிரி உணவுகளும், நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலை, தண்ணி இருந்தால் கூட உப்பு தண்ணி கரைசலை தொளிச்சு நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கலாம். தொடர்பு கொண்டதுக்கு மிக்க நன்றி சந்திரசேகரன். இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம். தொடர்பு இல்லைன்னு நினைக்கிறேன். மேம், இப்போ வந்து இந்த பப்பாளி இலைச்சாறு கூட இந்த டெங்குனால பிளேட்லெட் குறைஞ்சிருச்சுன்னா சாப்பிட்டா கொஞ்சம் பிளேட்லெட்ஸோட எண்ணிக்கை அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லுங்கள். அது எவ்வளோ எடுத்துக்கலாம், யார் யார் எடுத்துக்கலாம்? பப்பாளி இலை வந்து முக்கியமாக நாங்கள் நிலவேம்பு குடிநீர் கொடுக்கும்போது பப்பாளி இலை சாறு, பப்பாளி இலை கற்கம், பப்பாளி காயை சமைச்சு சாப்பிடலாம். பப்பாளி காயை பொரியல் பண்ணி சாப்பிடலாம் தாராளமாக. ஸோ பப்பாளி இலை சாறு வந்து நம்ம ஒரு நாளைக்கு 2 வேளைக்கோ 3 வேளைக்கோ குடிக்கலாம் தாராளமாக. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டெங்கு பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தான உணவுகள் எடுத்துக்கணும். பப்பாளி சாறு குடிக்கலாம், பட் இருந்தால் கூட உணவுகளை ஸ்ட்ரென்த்தான உணவு, நல்ல கபம் நீக்கும் பொருட்கள்னு சொல்லுவாங்க. கபம் நீக்கும் பொருள்கள்னு எடுத்துக்கிட்டாக்க இந்த சிற்றரத்தை, பேரரத்தை, முள்ளங்கி, மயிலரகு சுட்ட சாம்பல், தூதுளை மூலம், மலைத்தேன், ஓமம், வெள்ளை சர்க்கரை, துளசி விதை, விளாம்பழம், இதெல்லாம் வந்து பதார்த்த குண சிந்தாமணியில் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கபத்தை நீக்கும் பொருள்கள். ஸோ இந்த கபத்தை நீக்கும் பொருட்களை நம்ம வந்து இதை சாப்பிட்டோம்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கண்டிப்பாக மேம். நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம் மேடம். வணக்கம், பெயர் சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க? மதுரையிலிருந்து பழனிக்குமார் பேசுறேன் மேடம். வணக்கம் சார், சொல்லுங்க. மேடம், என் மருமக ஒரு கன்சீவா இருக்காங்க மேடம். ஓகே. அவங்களுக்கு வந்து தும்மல் வந்து அடிக்கடி தும்மல் வந்துகிட்டே இருக்கு மேடம். ஓகே, எவ்வளவு மாதம் கர்ப்பமா இருக்காங்க? அடப்பு இருக்கு. நேற்று நைட்லாம் பாத்தீங்கன்னா மூச்சு விட முடியல, ரொம்ப சிரமமா இருக்குங்க. ஓகே. நாங்க வந்து ஒரு இதுல இங்கிலீஷ் மெடிக்கல் இதுல வந்து காமிச்சா அவங்க மாத்திரலாம் கொடுத்தாங்க. ஆனா அது வந்து அவங்களுக்கு சரியாவே ஆகல மேடம். சரி, இப்போ அவங்களுக்கு வயசு என்ன சார்? அவங்களுக்கு வயசு வந்து 23 மேடம். சரி, பரவாயில்ல. அவங்களுக்கு பிளட் டெஸ்ட்லாம் பண்ணீங்களா? பிளட் டெஸ்ட் எல்லாம் ஸ்கேன் எல்லாம் பண்ணிக்கிட்டேன். சரி, ரைட். அவங்களுக்கு வந்து சைனஸ் ட்ரபிள் இருக்குது கண்டிப்பாக. சைனஸ் ட்ரபிள்னா தலையில் வந்து எக்ஸ்ரே எடுத்தீங்களா இது வரைக்கும்? தலைக்கு எக்ஸ்ரே எடுத்தீங்களா? எக்ஸ்ரே எடுக்கல மேடம். தலைக்கு சைனஸ் எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள், சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் இந்த இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், ஒரு மாதம் உண்ண கோலை ஊன்றி நடப்பவனும் கோலை தூக்கி எறிந்து விட்டு குமரனை போல் நடப்பானேன்னு ஒரு சித்தர் பாடல் இருக்குது. ஸோ காலையில் நம்ம வந்து வெறுவயத்தில்
காஃபியோ மற்றதெல்லாம் குடிக்கிறத விட இஞ்சி டீ போட்டு குடிங்க. இஞ்சி வந்து உங்களுக்கு காயக்கல்பம். ஸோ இந்த இஞ்சியில் இருக்க தோல் வந்து ஒரு விஷம், அதனால் விடமுடிய அமிர்தம்னு சொல்லுவாங்க. இந்த இஞ்சி தோலை வந்து நீக்கிட்டு நல்லா தட்டி போட்டு டீ அவங்கள சாப்பிட சொல்லுங்கள். சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். இதில் வந்து நிறைய வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு 11 to 12 மணிக்குள்ளே சுக்கு பால் குடிக்கணும். சுக்கு பால் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி சாயந்தரத்தில் வந்து கடுக்காய் டீ, இந்த மாதிரி கடுக்காய் எடுத்து கடுக்காய் நல்லா ஒன்றண்டா உள்ளே இருக்க கொட்டையை நீக்கிட்டு கடுக்காய் தட்டி அதில் கொஞ்சம் டீ தூள் போட்டு நல்லா வந்து டீ மாதிரி சாயந்தரம் குடிக்கலாம். இந்த மாதிரி 3 வேளைக்கும் ப்ரொசீஜராக நான் சொன்ன மாதிரி காலையில் இஞ்சி, கடும்பல் சுக்கு, மாலையில் கடுக்காய், 1 மாதம் உண்ண, கோலை ஊன்றி நடப்பணும், கோலை தூக்கி எறிந்து விட்டு குமரனை போல் நடப்பானேன்னு ஒரு பாடல் இருக்குது. அதே மாதிரி இந்த தலையில் சூட முடியாத பூ வாழைப்பூ. இந்த வாழைப்பூக்குள்ளே இருக்கிற அந்த பூவில் இருக்க அந்த உள்ளே இருக்கிற அந்த ஹார்டஸ்ட் போர்ஷனை எடுத்துட்டு இதை எடுத்துட்டு இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. பெண்களுக்கு கர்ப்பப்பை மாதிரியே இது இப்படி கும்பலாக இருக்குது பார்த்தீங்க, இது யூட்ரஸ் மாதிரியே இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸு இதெல்லாம் போட்டு பொரிக்கிற மாதிரி இதை வந்து இப்படி பெண்கள் வந்து இதை போட்டு பொரித்து சாப்பிடுங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸு சாப்பிட்றத விட இதை பொரித்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி வாழைக்காய் வந்து வாழைக்காய் சிப்ஸ் போட்டு சாப்பிடணும், வாழைக்காய் சிப்ஸு. அதே மாதிரி இந்த கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, கற்றாழை, இந்த கற்றாழைக்குள்ளே இருக்க ஜெல்லி, இந்த ஜெல்லியை வந்து நீங்கள் ஒரு 100 நாள் சாப்பிட்டிங்கன்னா, உள்ளே இருக்க ஜெல்லியை 100 நாள் சாப்பிட்டிங்கன்னா வாத பித்த கப பிணிகள் போது நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக நரை திரை பிணி மூப்பு இந்த மாதிரிலாம் நமக்கு அந்த ஏஜ்டு அந்த கண்ணில் பார்வை மங்கிறது, தலைமுடி நரைக்கிறது அதெல்லாம் வராதுன்னு புக்கில் இருக்குது. 100 வயசு வரைக்கும் வாழலாமா. அதனால் இந்த கற்றாழைக்குள்ளே இருக்கிற ஜெல்லியை வந்து நல்லா 7 தடவை கழுவிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிட்டா நல்லதுன்னு புக்கில் இருக்குது. அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து சில உணவுகள்லாம் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். துவரம்பருப்பு எடுத்துக்கலாம், மூக்கல்ல சுண்டல் எடுத்துக்கலாம், அதே மாதிரி ஆட்டுக்கறி எடுத்துக்கலாம், கோழிக்கறி எடுத்துக்கலாம், முட்டை சாப்பிட்லாம். இப்போ அவங்க வந்து சைவமாக இருக்காங்களா அசைவமாக இருக்காங்களா? தொடர்பில் இல்லை அவர். சரி. அப்போ என்னென்ன எடுத்துக்கணும்னு சொல்லுங்க. அவங்க வந்து அவங்க சின்ன வயசாக இருக்கனால நல்லா சாப்பிடணும், சரிங்களா. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு அவங்க எடுத்துக்கணும். அவங்க சொல்கிற சிம்டம்ஸ்லாம் சீக்கிரமாக சரியாகும். உடனே அவங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருந்தாலே நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு கூட்டிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஓமவல்லி, ஓமம் இதெல்லாம் போட்டு ஆவி பிடிக்கும்போது அவங்களுக்கு தலையில் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்தால் கூட சரியாயிடும். நல்லா ஒரு 2 லிட்டர் தண்ணியில் ஓமத்தை அள்ளி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஓமவல்லின்னுவாங்க, இதை போட்டு நல்லா 2 பெட்ஷீட்டை போட்டு உட்காந்து ஆவி பிடிங்க. இந்த மழை காலத்தில் ஆவி பிடிக்கிறதுனால உங்களுக்கு தலைபாரம் போகுது, உடனே நல்லா குப்புன்னு வேர்த்தோம்னா தலைவலி உடனே தலையில் இருக்க நீரெல்லாம் வெளியே வந்துடும். தலையில் சைனஸில் நீங்கள் மேக்ஸிலரி சைனஸ், ஃப்ரான்டல் சைனஸ், ஸ்பீனாய்டு எத்மாய்டு சைனஸ்னுவாங்க. ஸோ இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளத்துக்கு ஆவி பிடிங்க. நீங்கள் வேறு அதுக்கப்புறம் தான் மருந்தெல்லாம். ஆவி பிடிக்கிறது வந்து ஒரு அவசர சிகிச்சை மாதிரி. அதே மாதிரி புகை, இந்த வசம்பு சுட்ட புகை, மஞ்சள் சுட்ட புகை, இதெல்லாம் இந்த புகை எப்படி நோந்து பார்க்கும்போது மூக்கு ஃப்ரீ ஆகிடும். மூக்கு ஃப்ரீ ஆனவுன்னா உங்களுக்கு வந்து அந்த நேசல் பிளாக்லாம் போயிடும். அந்த மூக்குல தும்மல் வந்துட்டே இருக்குன்னு சொல்லும்போது உப்பு கரைசல் கூட ஸ்ப்ரே பண்ணா அந்த தும்மல் குறையும் சொல்லிருக்கீங்க. உப்பு கரைசலை வந்து நீங்க மேக்ஸிமம் என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி இது வந்து உப்பு கலந்துருக்கேன், உப்பு இதை வந்து நல்லா இப்படி அடிச்சு பார்த்துட்டு மூக்கில் விட்டுக்கலாம், தொண்டைக்கு அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏர்பட் எடுத்து முடிஞ்சாக்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் உடனே ரிலீஃப் ஆகும். இது இப்படி நம்ம வந்து ஏர்பட்டு இந்த பட்டை வச்சு காது நல்லா இப்படி குடஞ்சிக்கிட்டே இருக்கும்ல, விட்டு கெட்டது காது, விடாமல் கெட்டது மூக்குன்னு புக்கில் இருக்குது. ஸோ காதுக்கு வந்து இங்கே டிஃபானிக் மெம்பரேன் இருக்குது, அதனால காதில் ஓட்டையே கிடையாது. அதனால் நம்மளாவே அந்த மெம்பரேனை ரப்சர் பண்ணி விட்டுறோம். அதனால் மூக்கில் வந்து நேசோ லேக்ரிமல் டக்ட் இங்கே இருக்குது, கண்ணை மூக்கு. அதேமாதிரி நேசோ ஃபேரஞ்சியல் ரூட் இருக்குது, ஈசோ பேக்கேஜ் வரைக்கும் நமக்கு ரூட் இருக்குது. எப்படினாலும் மூக்கில் விட. இப்போ நான் விடுறேன் பாருங்கள், அது மாதிரி உங்களால் முடிஞ்சால் விட்டு பாருங்கள். இங்கே வலி இருக்குது, காதில் தான் வலி இல்லை, காதில் தான் வந்து மெம்பரேன் இருக்குது. அதனால் காதுக்குள்ளே எல்லாருமே ஜாலியாக காதில் பட்ஸ் போட்டு குடையிறாங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை.
நம்ம வைக்க வைக்க ரூட் போகுது, ரூட் இருக்குது. அதனால் காது குடையாதீங்க, இந்த மாதிரி வச்சு பழகுங்க. இந்த மாதிரி ஏர்பட்டு போதும். ஓகே. இப்போ இந்த மாதிரி வைக்கிறதுனால உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் உடனே சரியாகும். ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க, உங்க பெயர் சொல்லுங்க. மேடம், நான் பிரேமா பேசுறேன். வணக்கம் பிரேமா, சொல்லுங்க. அந்த சைனஸ் பிரச்சனைனால ரொம்ப பாடி ஹீட் ஆகுது. சைனஸ் ப்ராப்ளம்னாலயா? சைனஸ் ப்ராப்ளம்னால பாடி ரொம்ப ஹீட் ஆகுது. ஓகே. அதனால வயிற்று புண்ணும் அதிகமாகுது, வாயிலையும் புண்ணு வந்துருது. இப்போ வந்து உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் நீங்களே டயக்னோஸ் பண்ணிட்டீங்க. எப்படி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்களா? இல்ல, நாங்க ஹாஸ்பிட்டல் போனோம். எனக்கு வந்து தலைவலி இருக்கு, சளி பிரச்சனை இருக்கு. நான் ஹாஸ்பிட்டல் போனோம். அப்போ அவங்க டாக்டர் சொன்னாங்க இது சைனஸ் பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பரவாயில்ல. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்களா டாக்டர்கிட்ட சொல்லி? இல்ல மேடம், எக்ஸ்ரே எடுக்கல. இல்லை, நம்மளாவே ஊகிச்சு பேசக்கூடாதுமா. ஒரு எவிடன்ஸ் இருக்கும், ஆதாரம் இருக்கணும். ஆதாரம்னா என்ன? எவிடன்ஸு. நம்மளா வந்து உனக்கு இது இருக்கும் அது இருக்குன்னு சொல்லி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஒரு ஆதாரம் வேணும். அதாவது அதுக்கு தான் வந்து டெக்னிக்கல் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க. அதனால் நீங்கள் போய் ஒரு லேபில் போய், அரசாங்க ஆஸ்பத்திரியில் போய் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள், ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஈஸ்னோஃபிலியா கவுண்ட் எவ்வளோன்னு பாருங்கள். இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். சைனஸ் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே சித்த மருத்துவ பிரிவுக்கு போங்க. அங்கே சுவாச குடோரி மாத்திரை தருவாங்க, நீர்க்கோவை மாத்திரை, நெத்திக்கு உரசி போடுற மாத்திரை தருவாங்க. அதே மாதிரி திரிகடுகு, தாலி சாதி சொர்ணம், சிவனார் அமிர்தம் இதெல்லாம் தருவாங்க. அதே மாதிரி நீங்கள் சித்த மருத்துவம் எடுத்தீங்களா? என்னம்மா சித்த மருத்துவம் எடுத்தீங்களா? ஹாஸ்பிட்டல்ல இப்போ மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் மேடம். எதில் சாப்பிட்றீங்க? இந்த சூரணம் சொல்லி ஒரு மருந்து கொடுக்காங்க. எங்க அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா? ஆமா. சரி, பரவாயில்ல, அதை கண்டினியூ பண்ணுங்க. இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து இங்கே நீர் இருக்கா, இங்கே நீர் இருக்கா, மூக்குத்தண்டு வளைஞ்சிருக்கா, மூக்கில் பேலிப்பு இருக்கா, அப்படி இல்லைன்னா இங்கே இந்த ஈஸ்ட்ரோஜன் டியூப் இங்கே இருக்குது, ஸோ அது வழியாக நீர் காதுக்கு போயிடுச்சா? இதெல்லாம் வந்து காதில் நிறைய பேருக்கு சீல் வரும், சிஎஸ்ஓஎம்னு சொல்லுவாங்க. இந்த காதில் சீ வடிகிறதுக்கு காரணமே மூக்கில் இருக்க சளி தான் காரணம். இங்கேருந்து எதுவும் சளியெல்லாம் வராது, சீல்லாம் வடிகிறதில்ல. இங்கே உள்ள ஈஸ்ட்ரோஜன் டியூப் வழியாக இது நிறைஞ்சிச்சுன்னா இப்படி போயிடும். போய் அங்கே மெம்பரேரை ரப்சர் பண்ணி காதுலேருந்து சீ ஒலிக்கிட்டே இருக்கும். அது பயங்கரமான ஃபவுல் ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் சைனசைட்டிஸ் வெரி டேஞ்சரஸ் ஒன். அதனால் சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு நினச்சிட்டு கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. நீங்கள் அந்த சூர்ணம்லாம் சாப்பிடுங்க. தலைக்கு சுக்கு தைலம்னு ஒன்று தருவாங்க, நீங்கள் கேட்டுக்கோங்க, நான் சொன்னதை குறிச்சிக்கோங்க. சுக்கு தைலம், திரிகடுகு சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், சிவனார் அமிர்தம், நீர்க்கோவை மாத்திரை வெந்நீரில் உரைச்சி நெத்திக்கு 10 போடுங்க. பூண்டு தேன் உள்நாக்கில் தடவுறது, தாலிசாதி வடகம் வந்து சப்பி சாப்பிட்ற மாத்திரை. அதுக்கப்புறம் நீங்கள் பெண்ணாக இருக்கிறதுனால அஸ்வகந்தி லேகியம்னு ஒன்று தருவாங்க, அதாவது உடம்பை வந்து பலப்படுத்துறது, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறது. அதே மாதிரி குடலை சுத்தப்படுத்துறதுக்கு நிலவாகை சூர்ணம்னு ஒன்று தருவாங்க. அதே மாதிரி குறிச்சிக்கிட்டிங்களா நான் சொல்கிறதெல்லாம்? குன்ம குடோரி மெழுகுன்னு ஒன்று தருவாங்க. குன்ம குடோரி மெழுகு சாப்பிட்டோம்னா கேன்சரே சரியாகுதான். கேன்சர் சரியாது, வயிற்றுல எரிச்சல் உங்களுக்கு உடனே சரியாகும். உப்பு செந்துரம்னு ஒன்று இருக்குது, உப்பு செந்துரம். அது வந்து குன்மத்துக்கு, அதாவது குன்மம்னா வயிற்று அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விடவும் குன்ம குடோரி மெழுகு அப்படிங்கிறது வந்து வயிற்றில் இருக்க எரிச்சலுக்கு காரணமே மூக்கில் இருக்க சளி தான் காரணம். அந்த சளியில் ஒன்றும் லட்டு ஜிலேபி கிடையாது, பாக்டீரியா தான். அந்த சளியை முழுங்கிறதுனால அந்த கிருமி எங்கே போய் உட்காருதோ உள்ளே இருக்க மியூக்கஸ் வாலை அரிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே அது அங்கே போறடுச்சுன்னா அடுத்த இடத்த ஓட்ட போடும். இப்படியாக பெர்ஃபரேட் பண்ணி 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 அந்த இடத்த வந்து ஆர்ட்ரிஸை ரப்சர் பண்ணி அல்சரேட் பண்ணி விட்ருவோம். அல்சரேட் பண்ண உடனே அது நமக்கு எரியும். காரம் பட்டவனையோ காஃபி பட்டவனையோ சூடான ஆகாரம் பட்டினா வயிற்றுல எரியும். நம்ம என்ன நினச்சிக்குவோம், நமக்கு வந்து அல்சரு குடிக்கிறவங்களுக்கு தான் வரணும், சரிங்களா? சாப்பிடாமல் கிடக்கிறவங்களுக்கு தான் வரணும். நீங்கள் ஒரு ஃபேமிலி லேடி, சரியா? அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏன் அல்சர் வரணும் சொல்லுங்கள்? இது காரணம் சளி தான். சளியை வந்து நீங்கள் முழுங்குறீங்க. ஸோ முழுங்காமல் நீங்கள் துப்பி பழகுங்க. சைனஸுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுங்க. சால்ட்டு வாட்டர் கார்கிள் பண்ணுங்கள். இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலை, ஆடாதொடை இலை இதெல்லாம் உங்கள் ஏரியாவில் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஆவி பிடிங்க. இஞ்சி டீ குடிங்க. மத்தியானம் சுக்குப்பால் சாப்பிடுங்க. வாழைக்காய் சிப்ஸு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வாழைப்பூ சிப்ஸு, இந்த வாழைப்பூ சிப்ஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சைனசைட்டிஸ் என்ன கர்ப்பப்பை கேன்சரே சரியாகுதுன்னு புக்கில் இருக்குது. தொடர்பு கொண்டதுக்கு மிக்க நன்றி பிரபா. நம்மோடு சித்த மருத்துவர் மும்தாஸ் இருக்காங்க. மேம், இப்போ வந்து இங்கே இந்த நாக்கு சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு இதுவும் இந்த 3 இது வச்சுருக்கீங்க. இது என்ன காரணத்துக்கு இது எது பயன்படுது? இது நாக்கு சுத்தப்படுத்துறது எல்லாருமே ப்ரஷ்ஷுக்கு பின்னாடி உள்ளதை வலிக்கிறாங்க. ப்ரஷ்ஷுக்கு பின்னாடி கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அது பத்தாது. பொல்யூஷனை மீட் பண்ணுறது மூக்கு தான், காது அல்ல. ஸோ மூக்கு வழியாக போகிற கிருமிகள், ஜெர்ம்ஸு, கொரோனா வைரஸ் எல்லாமே நாக்கில் தான் முதல்ல இமீடியட்டாக படியுது. நாக்கில் பட்ட உடனே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து டியூட்டி முடிச்சு போன உடனே சும்மா கையை மட்டும் கழுவிட்டு சாப்பிட்றோம். அப்படிலாம் செய்யக்கூடாது. ஏன்னா மூக்கில் போகிற அந்த பாக்டீரியா வைரஸ்லாம் வந்து மூக்கிலேருந்து நேராக எச்சி சளி முழுங்கணும்னு நாக்கில் தான் படியும்.
அதே சமயம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நைட்டில் அதோட தூங்கிடுறாங்க. தூங்கினோன்னே அந்த கிருமி என்ன பண்ணும், கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து அதுக்கப்புறம் வயிற்றுக்கு போயிடும், அப்புறம் ரத்தத்தில் கலந்துடும். இப்படித்தான் நம்ம நோய்களை நம்ம டெவலப் பண்ணுறோம். அதனால் இந்த டங் கிளீனர் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாருமே வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை நீங்கள் வந்து நாக்கை வலிச்சிருங்க. நாக்கை வலிக்கும் போது நாக்கில் இருக்க அந்த கோட்டிங்லாம் போயிடும். நாக்கு நம்ம சாப்பிட்ற உணவு டேஸ்ட் கிடைக்கும். நாக்கில் கோட்டிங் இருந்துச்சுனாலே உங்களுக்கு பாக்டீரியா நிறைய அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அங்கேயே வந்து தங்கி உயிர், அதாவது ஒரு வாழ்விடத்தை அமைச்சு, ஸ்டான்சிலைட்டிஸ்க்கும் காரணம் அதுதான், அடிநாய்டுக்கும் காரணம் அதுதான், நாக்கு சரியாக வலிக்காதனால. அதே மாதிரி உங்களுக்கு த்ரோட் கேன்சரே வருது. அதனால் நாக்கை வலிக்கணும் கண்டிப்பாக. பொல்யூஷனை அட்டாக் பண்ணுறது மூக்கில் இருக்க சளி நாக்குக்கு வருது, நாக்கில் இருக்க அங்கேயே தங்கிரும். ஏன்னா நமக்கு வந்து ஈஸியாக நம்ம சாப்பிட்ற உணவுலாம் ஈஸியாக ஸ்வீட் சாப்பிட்டாலும் கூட அந்த பாக்டீரியாவும் சாப்பிடும். அதனால எப்போவுமே ஒரு 2-3 வேளை நம்ம நாக்கு, அது வெளியே போயிட்டு வந்து கண்டிப்பாக நாக்கு வலிக்கணும். நாக்கு வலிச்சாச்சுன்னா நம்ம பொல்யூஷன்லேருந்து நம்ம ஃப்ரீ ஆயிடலாம், ஜெர்ம்ஸ்லேருந்து ஃப்ரீ ஆயிடலாம். ஏன்னா நம்மளுடைய கோலே வந்து வைரல் ஃப்ரீ இந்தியாவாக இருக்கணும் தான் எங்களுடைய சித்தாவுக்கு வந்து எங்களுடைய. கண்டிப்பாக மேம், ஒரு நேயர் இருக்காங்க, பேசிடுவோம். பேசிட்டு இதை பற்றி பார்ப்போம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுகிறீங்க? மதுரை மாவட்டம் சார், மெகராஜ் சார். வணக்கம்மா, சொல்லுங்கள். சளி பிரச்சனை பயங்கரமா இருக்குங்க சார், ஒரு 10 வருஷமா இருக்குங்க சார். ஓகே மேடம், சளி பிரச்சனை, உங்களுடைய வயது சொல்லுங்கள். 57ங்க மேடம். ஓகே, சரி. 57 வயசில் உங்களுக்கு பிபி சுகர்லாம் இருக்காங்கம்மா? இல்லை மேடம், தைராய்டு மாத்திரை தான் மேடம் போட்டு. தைராய்டு மாத்திரை போட்டுட்டு இருக்கீங்களா? சரி, பரவாயில்ல. இந்த மாதிரி நீங்கள் சித்தா ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்களா எங்கேயாதும்? இது வரைக்கும் எடுக்கலாங்க மேடம். சரி, நீங்கள் எந்த ஊருக்காரங்கன்னு சொல்ல முடியுங்களா? மதுரை மாவட்டம் மேடம். மதுரை மாவட்டத்தில் எவ்வளோ ஜிஹெச்லேயே இருக்குது, எஸ்கின் ஹாஸ்பிட்டலு, அங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருக்குது, எத்தனையோ டிஸ்பென்சரி இருக்குது, பிஹெச் இருக்குது. நீங்கள் ஏன் சித்தா பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க? சரி, பரவாயில்ல. இனிமேலாவது நீங்கள் சித்தா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போது சைனசைட்டிஸ்னு அப்பட்டமாக சொல்கிறீங்க. எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்களா, அல்லது யாராவது சொன்னாங்களா, பை ப்ராக்டிக்கலாக உங்களுக்கே அனுபவத்தில் சொல்கிறீங்களா, செல்ஃப் அசஸ்மெண்ட்டில்? என்ன மேடம், எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்களா? இல்ல மேடம், எனக்கு சளி வந்து சளி பிடிச்சி அமுக்குதுங்க மேடம். சளி பிடிச்சி இல்லைங்க, சைனசைட்டிஸ் தான் உங்களுக்கு. சரிங்களா, நீங்கள் வந்து ஒரு சித்தா டாக்டர் போய் பாருங்கள். அங்கே அரசாங்க ஆஸ்பத்திரியில் எக்ஸ்ரே வசதிலாம் இருக்குது. சரிங்களா, இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனோன்னே அங்கே ஒரு பேப்பர் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. சுக்கு தைலம் தருவாங்க. நீங்கள் தைராய்டு பிரச்சனைக்கும் காரணம் வந்து உங்களுக்கு சைனசைட்டிஸ் தான். சளியெல்லாம் வந்து உங்களுக்கு தொண்டையில் சேர அங்கங்கே ஹார்மோனல் கிளாண்ட் எல்லாமே ஸ்வெல்லிங் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு கிருமிகள் தான் காரணம். கிருமிகள் உலகத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். நம்மளுடைய பாப்புலேஷனை விட கிருமிகள் பாப்புலேஷன் தான் அதிகம். ஜனத்தொகை வந்து நம்ம பாப்புலேஷனை விட கிருமிகள் பாப்புலேஷன் ஜனத்தொகை தான் அதிகங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து சளியினுடைய இதை நீங்கள் அதை கட்டுப்படுத்தணும்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து சித்தா மருத்துவ பிரிவுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் அங்கே டாக்டர் அணுகி பாருங்கள். பட் இருந்தால் கூட நீங்கள் வீட்டிலையே சில பொருளெல்லாம் நான் சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க. வீட்டில் என்ன பொருள்னாக்கா, இந்த ஓமவல்லி கற்பூரவல்லிலாம் கிடைக்குமாம்மா? அவங்க தொடர்பில் இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா குறிச்சுப்பாங்க. ஓமவல்லி கற்பூரவல்லிலாம் போட்டு ஓமம் போட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். ஆடாதோட இலை போட்டு ஆவி பிடிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து ஆவாரம்பூன்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாரம்பூ வந்து உங்களுக்கு டீ போடும்போது ஒரு 4-5 பூ எடுத்து போட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு இது ஒரு காயக்கல்பம். ஸோ இந்த காயக்கல்பமான மூலிகை சாப்பிடும்போது உடம்பு வந்து கல் மாதிரி ஆகும். இதே மாதிரி இந்த வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, வெத்தலை, ஓமவல்லி, ஆடாதோட இலையை போட்டு ஆவி பிடிங்க. ஆவி பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சளி தொல்லை, தொண்டையில் இருக்க சளி எல்லாமே வெளியேறிடும். அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து நீங்கள் வீட்டில் சைவமாக அசைவமானு தெரில, பட் இருந்தால் கூட நீங்கள் மேக்ஸிமம் ஆட்டுக்கறி எடுத்துக்கோங்க, கோழிக்கறி எடுத்துக்கோங்க, முட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் சொல்லுவாங்க. இந்த கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னா சுக்கு, அப்படி இல்லைன்னா நீங்கள் வசம்பு, இந்த மாதிரி பொருளை வந்து கேஸ் அடுப்பில் நல்லா எரித்து அந்த புகையை நோந்து பாருங்கள். அதே மாதிரி குளிக்கிற முறையில் வந்து பஞ்சகல்ப மூலிகைன்னு ஒன்று சொல்கிறேன். கடுக்காய்த்தோல், கஸ்தூரி மஞ்சள், நெல்லிப்பருப்பு, மிளகு, வேப்பம் வித்து, இதை வந்து பாலில் அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது வாத பித்த கப பிணிகள்லாம் போகுதுன்னு புக்கில் இருக்குது. ஸோ இந்த மூலிகையில் நான் சொன்ன மாதிரி மூலிகை, அதாவது கடுக்காய்த்தோல், கஸ்தூரி மஞ்சள், நெல்லிப்பருப்பு, மிளகு, வேப்பம் வித்து, இவைகளை வந்து பாலில் அரைக்கணும். காராம்பசு பால்னு போட்டிருக்காங்க, அது நமக்கு தெரியாது. பட் நம்ம இருந்தால் கூட நம்ம வீட்டில் வாங்குகிற வீட்டில் இருக்கிற பாலில் நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி அதை தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது வாதப்பித்த கப பிணிகள்லாம் போகுதுன்னு ஓலை சுடியில் இருக்குது. அதை பயன்படுத்துங்க. அதே மாதிரி வெங்காயம் வந்து உங்களுக்கு வயிற்று வலி, அவங்க வயிற்று வலி ஒருத்தவங்க சொன்னாங்க,
வெங்காயம் சாப்பிடும்போது குண்ம நோய் போகுதுன்னு போட்டிருக்கு. குண்மம்னாக்கா வயிற்று வலி. துளசி விதை வந்து நம்ம சாப்பிடும்போது கபம் போகுதுன்னு போட்டிருக்கு. கரிசாலை விதை சாப்பிடும்போது காமாலை நோய், அதாவது காமாலைனா லிவர் டிசீஸ் போகுதுன்னு போட்டிருக்கு. முள்ளங்கி விதை வந்து உங்களுக்கு எங்கே கிடைக்குது, அதை பார்த்து வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா விந்து நஷ்டம் போகுதுன்னு போட்டிருக்கு. ஸோ இவ்வளோ மாதிரி கடல் மாதிரி ஜஸ்ட் லைக் ஓஷன் உங்களுக்கு மூலிகையிலே இவ்வளவு அதாவது நோய் தீர்வுக்கு வழியெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக சித்த மருத்துவத்தை எடுங்க, பயனடைங்க, ஆரோக்கியமாக வாழணும், நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டணும். கண்டிப்பா டாக்டர். இன்னொரு காலர் இருக்காங்க. வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம், தொடர்பில் இருக்கீங்க, பேசுங்க. ஹலோ. ஹலோ, வணக்கம் சார், உங்க பெயர் சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க? நாங்க சென்னையில இருந்து பேசுறோம் மேடம், மீஞ்சூர்ல இருந்து. சொல்லுங்க சார். அது ஒய்ஃபுக்கு வந்து 42 ஏஜ் ஆகுது. அவங்க வந்து தைராய்டு ஒரு 5 இயர்ஸா இருக்குது. அதுல சித்த வைத்தியம் ஏதாவது யூஸ் பண்ண முடியுங்களா? தைராய்டு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? ஹலோ. தைராய்டு பிரச்சனை இருக்கு, என்ன வேணும், என்ன தீர்வு வேணும்னு கேக்குறீங்க? ஆமாமா, சித்தம். அதாவது நான் இங்கிலீஷ் மெடிசன் 0.75 மைக்ராம் மாத்திரை போடுறாங்க மேடம். பட் அது இன்னும் கிளியர் ஆகல. ஓகே ஓகே. சரி, உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதுல ஏதாவது யூஸ் பண்ணாங்களா? தைராய்டு பிரச்சனைன்னு வந்து உங்களுக்கு மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சு வெறுவியத்தில் காலையில் எழுந்தோன்னு ஒரு மாத்திரை போடுறாங்க இல்லையா? எவ்வளோ வருஷமா போட்டுட்டு இருக்காங்க அவங்க? எத்தனை வயசுல இருந்து போடுறாங்க அவங்க? இப்போ 5 இயர்ஸா போடுறாங்க மேடம். 0.75 ml போடுறாங்க. சரி, பரவாயில்ல. நீங்கள் வந்து தைராய்டு பிரச்சனைன்னு சொல்லி மெயினாக நம்ம அதை பெருசாக எடுக்கக்கூடாது. அது வந்து ஒரு நாளமில்லா சுரப்பி. ஏன்னா அது வந்து மேக்ஸிமம் வந்து அதுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட ரத்தம் வந்து சப்ளை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அதே மாதிரி இதை மட்டும் நான் நினைக்கக்கூடாது டாக்டர்ஸு. தலையில் இருக்க பிட்யூட்டி கிளாண்டை நினைக்கணும். ஸோ சீஃப் ஹார்மோனல் கிளாண்ட், மாஸ்டர் கிளாண்ட் வந்து பிட்யூட்டி கிளாண்ட் தான். ஸோ இந்த பிட்யூட்டி கிளாண்ட் வந்து சிக்னல் ஃபெயிலியர் ஆகும்போது தான் ஹார்மோனல் கிளாண்ட்ஸ் எல்லாமே வந்து சிக்னல் ஃபெயிலியர் ஆகி சரியாக வந்து வேலை செய்யாது. ஸோ உங்களுக்கு தைராய்டு கிளாண்டுக்கு பிரச்சனை, அதாவது இன்சஃபிஷியன்ட் ஆக்சிஜன் அண்ட் இன்சஃபிஷியன்ட் பிளட். இன்சஃபிஷியன்ட் ஆக்சிஜன் அண்ட் இன்சஃபிஷியன்ட் பிளட் வில் லீட்ஸ் தைராய்டைட்டிஸ். அதாவது தைராய்டைட்டிஸ்னால் அந்த கிளாண்ட் வந்து வீங்கும். ஃபஸ்ட்டு வீங்கிறத வச்சு நம்ம வந்து ஹார்மோனல் ப்ராப்ளம், உனக்கு குறையா சுரக்குது, நிறையா சுரக்குது, நம்ம மாதிரி அந்த மாதிரிலாம் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். பட் இருந்தால் கூட அந்த தைராய்டு கிளாண்டுக்கு வந்து உங்களுக்கு காற்றோட்டமும் ரத்த ஓட்டமும் நிறைய கிடைக்கணும். அதுக்கு சீஃப் கிளாண்ட் வந்து பிட்யூட்டி கிளாண்ட் தான். அதனால் சித்த மருத்துவ பிரிவில் பிட்யூட்டி கிளாண்ட் ஃபங்க்ஷனை வந்து சரிப்படுத்துறதுக்கு தலைக்கு வந்து நீங்கள் சுக்கு தைலம் வைங்க, அல்லது அரக்கு தைலம் வைங்க. அரக்கு தைலம் அப்படின்னா சுக்கு தைலம். இதை வைக்கும்போது உங்கள் தெர்மோஸ்டேட்டை, தலையில் இருக்க தெர்மோஸ்டேட் வந்து நார்மலாக ஸ்டாண்டர்டாக கரெக்டாக இருக்கும் ஸ்டேட்டஸு. அதே மாதிரி ஹார்மோனல் கிளாண்டு எல்லாமே, தைராய்டு கிளாண்டு, ஓவரிஸு, ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் எல்லாமே வந்து நாளமில்லா சுரப்பிகள். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பிட்யூட்டி கிளாண்டை ஃபங்க்ஷனை ரெகுலேட் பண்ணுறதுக்கு சுக்கு தைலம் நம்ம சித்த மருத்துவ பிரிவில் கிடைக்கும். திரிகடுகு சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், சிவனாரமிதம், இரும்பு சத்துள்ள மாத்திரை வந்து அன்னபேதி மாத்திரைன்னு அங்கே கிடைக்கும். இரும்பு சத்துள்ள மாத்திரை காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வாழைக்காய் எடுத்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்லாம். வெங்காயம், சுக்கானால், வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கா சுமந்திருப்பார் இச்சரக்கை, மங்காத சீரகத்தை தந்திரையானால், தேடே நீர் பெருங்காயத்தை, ஏரகத்தை இறைவா. இந்த வாழைக்காயில் இருக்க தோலை இப்படி லைட்டாக இப்படி திருவிட்டு இந்த சதையோடைய இந்த தோலோடைய நம்ம வந்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்லாம். மேக்ஸிமம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸை விட வாழைக்காய் சிப்ஸ் சாப்பிடும்போது எல்லா காய்கறிகளையும் விட இதில் வாழைக்காயில் தான் ரிச்சஸ்ட் அயன் இருக்குது. இந்த இரும்பு சத்தை நம்ம வீணாக்கக்கூடாது எல்லா காய்கறிகளை விட. அதே மாதிரி முருங்கைக்கீரையில் வந்து கை கெட்டாத கீரை முருங்கைக்கீரை. தரையில் விளையிற கீரைகளெல்லாம் நிறைய ஓவாசிஸ்ட்டு நிறையா இருக்கும். 7 தடவை கழுவுன உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி சாப்பிடுங்க தயவுசெய்து. ஏன்னா முருங்கைக்கீரையில் தான் நிறைய இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, கத்திரி பிஞ்சு இந்த மாதிரி பொருளெல்லாம் எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு விஷயத்தில் வந்து நல்ல உணவு தான். டயட் இஸ் த பெஸ்ட் மெடிசன். உணவு தான் மருந்து. சாப்பாடை நம்ம கரெக்ட் பண்ணியாச்சுன்னா, அதாவது மேக்ஸிமம் வந்து நீங்கள் அந்த மூக்கல்ல வேக வச்சு தாளித்து சாப்பிடலாம். துவரம்பருப்பு, அதே மாதிரி உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து புரதச்சத்துள்ள உணவுகள் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே அது ரத்தமாக மாறும். தைராய்டு ப்ராப்ளம் தனித்தனியாக பேசக்கூடாது. புரதச்சத்துள்ள உணவு என்ன? ஆட்டுக்கறி, கோழிக்கறி, முட்டை, அதே மாதிரி துவரம்பருப்பு, மூக்கடலை, இந்த மாதிரி பொருள் எல்லாத்துலேயுமே புரதச்சத்து குறைஞ்சா தாங்க தைராய்டு ப்ராப்ளமே வருது. மூளைக்கு பிட்யூட்டி கிளாண்டு வந்து இதுக்கு நேரம் உள்ளே இருக்குது. பட்டாணி அளவு தான் இருக்கும். பட்டாணி அளவு இருக்கிற நம்ம அது டக்ளஸ் கிளாண்டுன்னு வாங்க, நாளமில்லா சுரப்பி. அது வந்து ரத்தத்தில் மிதக்கணும். அதனால தான் எல்லாருமே ஹெல்மெட் போடுறாங்க, தலையில் இந்த ஹெட் இன்ஜுரி ஆயிடக்கூடாது. அதனால் அந்த பிட்யூட்டி கிளாண்ட் வந்து ரத்தத்தில் மிதக்கும். அதுக்கு கொஞ்சம் ரத்த பற்றாக்குறை இருந்தால் கூட உடனே வந்து அது சிக்னல் ஃபெயிலியர் ஆயிரும். எல்லா ஹார்மோனும்
இந்த குழந்தை எல்லாமே இருக்கிறதுக்கு, ஓவரியில் நீர் கட்டி வர்றதுக்கு பிரச்சனை. இப்போ நிறைய அந்த ஹார்மோனல் எங்கெங்கே கிளாண்ட் இருக்கோ அதில் எல்லாம் வந்து சிக்னல் ஃபெயிலியர் ஆகி அது இன்ஆக்டிவ் ஆகிடும். இதை வந்து நம்ம முறைப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து சித்த மருத்துவ பிரிவில் போய் நீங்கள் இங்கிலீஷ் மருந்து சாப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அட் தி சேம் டைம் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தமிழ் மருந்து எடுத்துக்கலாம். இதை சுக்குத்தையில் வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் ஓரளவு இந்த வீக்கம் கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு தெர்மோஸ்டேட் அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ஃபங்க்ஷன் வந்து நார்மலாகும். ஹார்மோனல் கிளாண்ட் எல்லாமே வந்து ரெகுலேட் ஆகும். கண்டிப்பா. இன்னொரு நேயர் இருக்காங்க மேம், பேசலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? கீமோ. வணக்கம், சொல்லுங்க. ஹலோ சொல்லுங்க சார், கேக்குது, பேசுங்க. உங்களோட கேள்வி என்ன, டாக்டர்கிட்ட கேட்கலாம். ஹலோ ஹலோ, நீங்க பேசுறது கேக்குது சார், உங்களோட கேள்வி என்ன, டாக்டர்கிட்ட கேட்கலாம். ஹீமோகுளோபின் 5 kS. ஹலோ, ஹீமோகுளோபின் எவ்வளோங்க இருக்கு? கணேசன் பேசுறேன், தஞ்சாவூர்ல இருந்து. எவ்வளோ இருக்கு ஹீமோகுளோபின் சார்? ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்கு? 5 புள்ளி. 5 புள்ளிலாம் பத்தாதே. அப்போ நீங்கள் வந்து DIL லிஸ்ட்னு சொல்லுவாங்க, டேஞ்சரஸ் லிஸ்ட். நீங்கள் என்ன ஜாப்ல இருக்கீங்க? என்ன வேலை பாக்குறீங்க கணேசன் சார்? விவசாய வேலை பார்ப்பேன் மேடம். விவசாயம். விவசாயமா? நீங்க எந்த ஊர்க்காரவங்க சார்? தஞ்சாவூர். தஞ்சாவூரா? 5 புள்ளினா நீங்க யாருக்காவது பிளட் டொனேட் பண்ணீங்களா? ரத்த தானம் பண்ணீங்களா? ரத்த தானம் பண்ணல. இல்ல. சரி, பரவாயில்ல. 5 புள்ளிலாம் ரொம்ப பத்தாது. குடல்ல வந்து நிறைய கீரைப்பூச்சி நிறைய இருக்குன்னு அர்த்தம். கீரைப்பூச்சினாக்கா வெள்ளை வெள்ளையாக இருக்கும் புழு, சரிங்களா? நீங்கள் அந்த கீரைப்பூச்சி எதனால் உற்பத்தி ஆகுதுன்னா, தரையில் விளையிற கீரையை நீங்கள் பருப்பு கீரை, அந்த கீரை, இந்த கீரைலாம் நிறைய சாப்பிடுவீங்களா? கீரையெல்லாம் சாப்பிடாதீங்க, முருங்கைக்கீரை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பூ, இந்த வாழைப்பூக்குள்ளே இருக்க அந்த ஹார்டஸ்ட் அந்த திக்கானதை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் இதை வந்து சிப்ஸ் மாதிரி போட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி வாழைக்காய் சிப்ஸ் சாப்பிடுங்க. இஞ்சி டீ சாப்பிடுங்க. இரும்பு சத்தை கூட்டுறதுக்கு நீங்கள் தஞ்சாவூரில் ஜிஹெச் இருக்குது பார்த்தீங்களா, அரசாங்க ஆஸ்பத்திரி, அதில் அட்டாச்சு சித்தாவிங்க இருக்குது. நீங்கள் போய் நீங்கள் வந்து ஒன்று கழிச்சலுக்கு மருந்து முருக்கன் விதை மாத்திரைன்னு ஒன்று தருவாங்க. அப்படி இல்லைனாக்கா மேகநாத மாத்திரைன்னு தருவாங்க. இது எல்லாமே குடலில் வந்து அலசி சுத்தப்படுத்தி விட்டுரும் குடலை. ஸோ அந்த குடலில் இருக்க பூச்சி தான் உங்களுடைய இரும்பு சத்து. நீங்கள் அன்றாடம் 3 வேளை சாப்பிட்றவங்க தானே, நல்லா தானே சாப்பிட்றீங்க. கறி மீன்லாம் சாப்பிட்றீங்களா இல்லையா ஐயா? கறி மீன் சாப்பிட்றீங்களா? என்ன மேடம்? கறியெல்லாம் சாப்பிட்றீங்களா? ஆட்டுக்கறி சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது ஏன் இரும்பு சத்து கூடலைன்னு ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின்? குடல்ல பூச்சி தான் உங்களுடைய உணவெல்லாம் சாப்பிடுது, சரிங்களா? கீரை பூச்சின்னு வாங்க. உங்களுக்கு புழு குடையிற மாதிரி இருக்குமா அப்பப்போ? நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் போங்க, அரசாங்க ஆஸ்பத்திரி போங்க. அங்கே வந்து முருக்கன் விதை மாத்திரை, அப்படி இல்லை நிலவாகை சோறு. என்ன படிச்சிருக்கீங்க? நான் சொன்னதெல்லாம் எழுதுனீங்களா? எழுதும். நிலவாகை சோறுன்னு ஒன்று தருவாங்க. அது வந்து அஸ்காரிஸ் லூம்ப்ரிகாய்ட்ஸ்னு வாங்க. அது வெள்ளை வெள்ளையாக கீரை பூச்சி மாதிரி இருக்கும், அந்த பச்சரிசி மாதிரி இருக்கும். அந்த புழுவெல்லாம் வந்து வெளியேற்றி விட்டுரும் நிலவாகை சூர்ணம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து கம்ப்ளீட்டாக வந்து பர்கட்டிவ் மருந்து தருவாங்க. பர்கட்டிவ்னா நீர்மலமாக போகிற மாதிரி, அதாவது நல்லா வாட்டரி மோஷனாக போகும்போது அங்கங்கே லாக்காக இருக்கிற கேஸு, அங்கங்கே லாக்காக இருக்க ஓவா சிஸ்ட்டு எல்லாத்தையுமே வெளியேற்றி விட்டோம் முருக்கன் விதை மாத்திரை. நல்லா ஒரு 5 தடவை போகும் ஃப்ரீயாக, குடல் சுத்தமாயிரும். இனிமே தான் உங்களுக்கு சாப்பிட்ற ஆகாரம் உங்கள் உடம்புல ஒட்டும். தயவு செய்து நீங்கள் வந்து சித்த மருத்துவ பிரிவுக்கு போங்க, அரசாங்க ஆஸ்பத்திரி போங்க, அவங்க கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேடம் சொன்னாங்க முருக்கன் விதை மாத்திரை, அப்படி இல்லைன்னா நிலவாகை சூர்ண மாத்திரை. உங்களுடைய கிளைமேட் இப்படி இருக்கிறதுனால, கோல்டு கிளைமேட்டாக இருக்கனால நீங்கள் வந்து முருக்கன் விதை மாத்திரையை விட உங்களுக்கு நிலவாகை சூரணம் சாப்பிட்றது நல்லது. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு குடலை சுத்தப்படுத்தும். டெய்லி வந்து 2 டீஸ்பூன் ஹாட் வாட்டரில் வந்து ஒரு 20 நாளைக்கு சாப்பிடுங்க. இன்னும் சொன்னால் 30 நாளைக்கே சாப்பிட்லாம். குடல் சுத்தப்படுத்துகிறோம், அதை நல்ல உள்ள அப்படியே சுத்தமாகிடும், கண்ணாடி மாதிரி ஆயிரும் குடல். அப்படி இனிமே தான் அப்போ வந்து உங்கள் குடலில் வந்து நீங்கள் அப்சார்ப்ஷன் ஒழுங்காக இருக்கும், அந்த சிறுகுடல் பெருங்குடல்லாம் ஒழுங்காக வேலை செய்யும். டாக்டர், இப்போ வாழைக்காய் வச்சுருக்கீங்க, இன்னும் நிறைய பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி 3 மூட்டை மாதிரி ஏதோ இப்போ வந்து குளிர், இப்போ வந்து மழை சீசனாக இருக்கனால இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஓமம் கற்பூரம் கலந்தது. இந்த மூட்டையை வந்து நம்ம வெளியே போகும்போது இப்போ நம்ம பயப்படுறோம், என்னடா காலரா, பேதி, வாந்தி, கொமட்டல், இந்த மாதிரிலாம் ஒரு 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 அச்சத்தோடையே நம்ம ரோட்டில் போகிறோம். தண்ணி கண்ணுக்கால் அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ அந்த தண்ணி சாக்கடை தண்ணிலாம் நாற்றம் எடுக்குது. அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை. இது வந்து ஓமமும் கற்பூரம் கலந்த மூட்டை. இது போகும்போது இப்படி நோந்து பார்த்துட்டே போகலாம். ஏன்னா ஊழி நோய் அந்த காலத்தில் கால்ரா இதெல்லாம் வரும்போது இந்த மாதிரி மூட்டைகளை கட்டிட்டு நோந்து பார்க்க சொல்லி ஓலை சூடியில் போட்டிருக்காங்க. அப்புறம் ஜீரகம் கற்பூரம், இது வந்து மிளகு கற்பூரம்.
மிளகு கற்பூரம் மூட்டை ஒரு 3 வில்ல போட்டு நல்லா இப்படி 1-2 தட்டணும். இப்படி 1-2 தட்டி முடிச்சு மாதிரி போட்டு உங்கள் பாக்கெட்டில் இது வந்து 2 நாளைக்கெலாம் தாங்காது. டெய்லி அன்றாட அந்த மூட்டையை ரெடி பண்ணிக்கோங்க. மிளகு கற்பூரம் மூட்டை, இது வந்து ஜீரகம் கற்பூரம் மூட்டை, இது வந்து ஓமம் கற்பூரம் மூட்டை. இது புக்கில் இருக்குது, ஓலைச்சுவடியில் இருக்குது. இது வந்து ஊழி நோய் காலத்தில் இந்த மாதிரி, அதாவது கால்ரா, பேதி, வாந்தி, குமட்டல், இந்த மாதிரி இந்த நோய்களுக்கு இந்த மாதிரி மூட்டைகளை ரோட்டில் போகும்போது நோந்து பார்த்துட்டு போகும்போது வெளியே இருக்கிற பிரச்சனையும் நமக்கு போகாது. நமக்கு ஏதாவது உள்ள நுரையீரல் நோய்களோ அல்லது சளி பிரச்சனையோ இருந்துச்சுன்னா கூட இது சரியாகும். ஒரு காலர் இருக்காங்க மேம், பேசிடலாம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? மேடம் வணக்கம், என் பேர் அஞ்சலி. வணக்கம்மா, சொல்லுங்க. நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். சொல்லுங்கம்மா. மேம், எனக்கு வந்து பிசிஓஎஸ் இருக்கு. எனக்கு இப்போதான் ரீசெண்டா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கேட்டுட்டு இருக்கோமா, தொடர்ந்து பேசுங்க. ஓகே, மேரேஜ் ஆகி எனக்கு 1 இயர் ஆகுது மேடம். பிரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்பதான் எனக்கு ஒரு 3 months பேக் தான் நான் டெஸ்ட் பண்ணதுக்கு தெரிஞ்சு வந்தது எனக்கு பிசிஓஎஸ் இருக்குன்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் சில டேப்லெட்ஸ் எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். பட் எனக்கு பெட்டர் ரிசல்ட் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இல்லைம்மா, பிசிஓடி இருக்கா உங்களுக்கு? நீர்க்கட்டி இருக்கா? ஆமா ஆமா. பிசிஓடின்னு சொல்லுங்க. சரி, நீர்க்கட்டி இருக்கிறது வந்து சர்வசாதாரணமாக இப்போ எல்லாத்துக்கும் வாலிப பிள்ளைகளுக்கே 80-70% வந்து வாலிப பிள்ளைகளுக்கே பிசிஓடி தான். இப்போ என்ன ஏஜ் உங்களுக்கு? மேம் எனக்கு வந்து 28 மேம். 28ஆ? சரி, பரவாயில்ல. என்ன ஜாப்ல இருக்கீங்க? படிச்சிருக்கீங்களா? நான் படிச்சிருக்கேன், பிபிஎம் படிச்சிருக்கேன். இப்போ வீட்டில் தான் இருக்கு, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கு. சரி, பரவாயில்ல. நீங்க வந்து எந்த ஏரியாக்காரவங்கன்னு சொல்ல முடியுமா? கோயம்புத்தூர். கோயம்புத்தூரா? கோயம்புத்தூர்ல வந்து நான் இந்த சரி, பரவாயில்ல. கோயம்புத்தூர்ல அரசாங்க மருத்துவமனையில போய் நீங்க வந்து குன்மக்குடோரி மெழுகுன்னு ஒன்று தருவாங்க. குன்மக்குடோரி மெழுகு, கந்தக ரசாயனம்னு ஒன்று தருவாங்க. அப்படி இல்லைன்னா ரசகந்தி மெழுகுன்னு ஒன்று தருவாங்க. இது எல்லாமே அந்த கர்ப்பப்பை நீர் கட்டிய அந்த ஓவரிஸை சுற்றி இருக்கிற அந்த நீர் கட்டியை கரைச்சி உடச்சி விட்டுரும். கந்தக ரசாயனம் அல்லது ரசகந்தி மெழுகு, சரியா? அப்புறமா திரிகடுகு சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், தலைக்கு சுக்கு தைலம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஹாட் வாட்டரை ஒரு ஜக்கில் தண்ணி எடுத்து அதில் கல்லுப்பு போட்டு யூரின் போனோன்னா அடித்து காலை கழுவுங்க நைட்டில் தூங்கும்போது. அப்படி இல்லைன்னா அங்கேயே படிகார நீர்னு ஒன்று கிடைக்கும் அரசாங்க ஆஸ்பத்திரியில். படிகார நீர், படிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு போட்டு தண்ணியில் கலந்து காய்ச்சி ஒரு பாட்டில் நிறையா வச்சுருப்பாங்க. அந்த படிகார நீரை வந்து பஞ்சில் நனைக்கணும். இந்த மாதிரி பஞ்சில் நினச்சி யூரின் போகிற இடத்துல நைட்டில் தூங்கும்போது வச்சுட்டு படுக்கணும். யூரின் போகிற இடத்துல இப்படி வச்சுட்டு படுத்திங்கன்னா அந்த கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்டு யூட்ரஸோ, நீர் கட்டியோ, ஓவரியில் இருக்க அந்த பிரச்சனையோ எல்லாமே கரைச்சிவிடும் அந்த படிகார நீருக்கு. அப்படி இல்லைன்னா அங்கே நீங்கள் வாங்க முடியல, அங்கே அவைலபிலிட்டி இல்லைன்னா ஒரு ஜக்கில் சுடுதண்ணியில் கல்லுப்பு ஒரு கைப்பிடி போட்டு நைட்டில் தூங்கும்போது நல்லா அடித்து காலை கழிட்டு படுங்க. ரெகுலராக இது பண்ணுங்கள். பீரியடு வந்து மந்த்லி பீரியடில் வந்து நீங்கள் கிளாத் வைப்பீங்களா, கேர்ஃப்ரீ வைப்பீங்களா, என்ன வைப்பீங்க? டிஸ்போசபிள் வைப்பீங்களா? அவங்க கட்டாயிடுச்சு. சரி, அதனால் வந்து ஹைஜீனிக்காக சுகாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மாதிரி டிஸ்போசபிள் பெஸ்ட்டு. அதனால் அலசி போட்டு காய போட்டு எங்கேயாவது மழை சீசனில் காயும் எங்கேயாவது கொசு முட்டையிடும். இந்த மாதிரியான பிரச்சனை தான் நாளைக்கு வந்து ஃபைபராய்டு யூட்ரஸு, ஓவரியில் நீர் கட்டி வரதுக்கெல்லாம் நிறைய காரணம் இதுதான். தெரியாமல் ஒழிச்சு கொண்டே வைப்பாங்க அந்த துணியை. இதெல்லாம் சுகாதார கேடு. அதனால் ஜட்டியை வந்து பாத்ரூம்குள்ளேயே பல மணி நேரம் போட்டு கிடக்கிறது, அதை எடுத்து 1-2 அலசி போட்டு திருப்பி காயாமல் கூட உள்ளே வைக்கிறது. ஸோ இதெல்லாம் சுகாதார கேடு. கர்ப்பப்பையில் பிரச்சனை வருதுனாலே நம்ம வந்து ஹைஜீனிக் வந்து சுகாதாரம் கொஞ்சம் கம்மின்னு அர்த்தம். எப்போவுமே வந்து அந்த ஜட்டியை மட்டும் அயன் பண்ணி போடுங்க. உள்ளே போகிற இன்னர்வேர் ட்ரெஸ்ஸை அயன் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா அதுதான் ரொம்ப பெண்களுக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா நான் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இன்றைக்கி இருக்குன்னா அப்போ அவங்க வந்து கொஞ்சம் சுகாதாரத்தில் கொஞ்சம் கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி நீர் கட்டி இருக்குன்னா அதே சுகாதார கேடாக இருக்கலாம். இது ஒன்றும் யார்கிட்டேருந்தும் இது பரவுறது கிடையாது. நம்மளுடைய ஒரு செல்ஃப் பர்சனல் ஹைஜீன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது தான். அதனால் எல்லாமே நைட்டில் தூங்கும்போது அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு மக்கு சுடுதண்ணி ஹாட் வாட்டரில் கல்லுப்பு நல்லா ஒரு கைப்பிடி போட்டு நல்லா சூடாக கழுவிட்டு நைட்டில் போய் தூங்குங்க. அதே மாதிரி வெளியே நீங்கள் போய் சித்த மருத்துவ பிரிவு போய் டாக்டரை போய் குன்மக்குடோரி மெழுகு, ரசகந்தி மெழுகு, கந்தக ரசாயனம் இந்த மாதிரி மருந்தெல்லாம் வந்து அந்த நீர் கட்டியை கரைக்கிறதுக்கு உண்டான மருந்துகள் சூப்பர் நல்ல மருந்தெல்லாம் சித்த மருத்துவத்தில் கிடைக்கும். வாங்கி பயனடைங்க, ஆரோக்கியமாக வாழலாம். இன்னொரு காலர் இருக்காங்க மேம், பேசிடலாம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்க. கடலூர் மாவட்டம் என் குமார். வணக்கம் குமார், சொல்லுங்க. எனக்கு டைராய்டு கட்டி தொண்டையில் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி. தைராய்டு வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கீங்க இல்லையா?
அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்றாங்க. செய்யணும்னு சொல்றாங்க. வயசு என்ன உங்களுக்கு? எங்களுக்கு 53 வயசு ஆகுது. சரி, 53 வயசுனா உங்களுக்கு வந்து டாக்ஸிசிட்டி ஓவரா அது பல்ஜிங் ஆயிருக்கா? ரொம்ப பெருசா இருக்குங்களா? இல்ல கட்டிலாம் பேரெல்லாம் தெரியல. உள்ள எச்சி முழுங்க முடியுதா? எச்சி முழுங்க முடியுதா? நல்லா பேச முடியுது, சாப்பிட முடியுது. சாப்பிட முடியுது. அப்போ வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, எந்த ஊர்க்காரங்க சொன்னீங்க? தைராய்டு கட்டி தான் கட்டி. எந்த ஊர் ஐயா? கடலூர். எந்த ஊரு? கடலூர். கடலூரா? கடலூர் ஜிஹெச்சுக்கு நேரா போங்க. ஏன்னா கடலூர் ஜிஹெச்சுக்கு போயிட்டு இந்த கட்டியை கரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் கொஞ்சம் மருந்துகள்லாம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு 30 நாளைக்கு சாப்பிடுங்க. உங்களால் எச்சி முழுங்க முடியுது, சாப்பிட முடியுதுங்கிறதுனால நான் ஆலோசனை சொல்கிறேன். சரிங்களா? மூச்சு விடுறதுக்கு சிரமம் இருக்கா? மூச்செல்லாம் விட முடியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு கலந்த தண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் இப்படி போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் மூக்குக்கு இப்படி அடிச்சுக்கோங்க. இப்படி அடிச்சுக்கோங்க. தொண்டைக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 7 தடவை இந்த மாதிரி அடிங்க. தொண்டையில் கட்டி கரைஞ்சிரும். வேற ஒன்றும் இல்லை, இது உப்பு தான். உப்பும் தண்ணி கரைசல் தான். சால்ட் வாட்டர் கார்கிள் பண்ணுறோம்ல, அது மாதிரி இந்த உப்பு கரைசல் தண்ணியை மூக்குக்கு, வலது மூக்கு இடது மூக்கு ஒரு 7 தடவை அடிங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே, வெளியே போயிட்டு வந்த உடனே, சாயந்தரம், மத்தியானம் அந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மூக்கில் இருக்க பொல்யூஷன் தான் வந்து தொண்டைக்கு இறங்கி கழுத்தில் கட்டி ஃபார்ம் ஆகிருக்கு. ஒரு இருப்பிடத்தை அமைச்சிருக்கு. கட்டினா என்ன? ஒரு இருப்பிடம். நோய் கிருமிகள். சரிங்களா? அதனால் அந்த நோய் கிருமிகள் வந்து ஒரு லம்பாக ஒரு கட்டியாக மாறி இருக்கு. அந்த கட்டியை கரைக்கிறதுக்கு வாய் மூலமாக சாப்பிட்ற மருந்து வேலை செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் இமீடியட்டாக அவசர சிகிச்சை வந்து உப்பு தண்ணி தான். வாய் வழியாக சாப்பிட்ற வந்து நீங்கள் சித்த மருத்துவ பிரிவில் போய் வாங்கிக்கோங்க. ரசகந்தி மெழுகு வாங்க, ஆன்டி கேன்சர். இது வந்து பயாப்சி மட்டும் தயவுசெய்து பயாப்சி எடுக்க சொன்னாங்களா டாக்டர்ஸு? அவர் தொடர்பில் இல்லை. சரி, பயாப்சி எடுக்க சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து இப்போதைக்கு நீங்கள் சித்த மருத்துவ பிரிவுக்கு போங்க. போயிட்டு இந்த ரசகந்தி மெழுகு, கந்தக ரசாயனம் இந்த மாதிரியான மருந்துகள்லாம் சாப்பிடுங்க. உள்ளே சாப்பிட்ற மருந்துக்கு முன்னாடி இந்த மாதிரி உப்பு தண்ணி கரைசல் எடுத்து மூக்குக்கும் தொண்டைக்கு அடிங்க. கட்டி கரையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொரு காலர் இருக்காங்க, பேசிடலாம் மேம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம் மேடம், நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஜெகன் பேசுகிறேன் மேடம். வணக்கம், சொல்லுங்க. எனக்கு வந்து சளி வந்து ரொம்ப நாள் பிடிச்சின்னு இருக்கு மேடம். ஓகே. டேப்லெட் போட்டாலும் சரியாக மாட்டேது மேடம். உங்களோட வயது சொல்லுங்க. எனக்கு வயது வந்து 33 வயசு மேடம். சரி, சுகர் பிபி ஏதாவது இருக்கா உங்களுக்கு? அதெல்லாம் இல்லை மேடம். சரி, பரவாயில்ல. என்ன ஜாப்ல இருக்கீங்க? பெயிண்டர் மேடம். பெயிண்ட் வேலை செய்யறேன் மேடம். பெயிண்டர். சரி, பெயிண்ட்னா உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி ஓவரா இருக்கு. சரிங்களா? அதாவது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து அந்த சவுத்தெல்லாம் சுரண்டுவீங்க. சுரண்டி கதவெல்லாம் சுரண்டி அதுக்கப்புறம் தான் பெயிண்ட் அடிப்பீங்க. அப்படி தானே? சுரண்டுவீங்கல்ல அந்த டஸ்ட்லாம், பழைய சவுத்தில் சுரண்டுவீங்களா இல்லையா? ஆமாம் மேடம். அந்த மாதிரி சுரண்டும் போது நீங்கள் வந்து மூக்குக்கு மாஸ்க்லாம் போடுறது கிடையாது. இப்போ நான் நடைமுறையில் நான் என்ன பார்க்குறேன்னா, எல்லாரும் மாஸ்க் போட்டோம். எல்லாரும் மாஸ்க் போட்டதுனால கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ஆகிருக்கு. மாஸ்க் இல்லைன்னாக்கா சாதாரணமாக எல்லாத்துக்குமே இன்ஃபெக்ஷன் ஆகிடும். எல்லாருமே மாஸ்க் போட்டதுனால இப்போ எவ்வளோ பரவாயில்ல. நீங்கள் வந்து அந்த ஜாபில் தொழிலில் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் போட்டிருக்கணும். ஏன்னா அந்த கதவுல சவுத்தில் இருக்க டஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு மூக்குள்ளே தான் அடையும். அதனால உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி பிரச்சனை இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்காரவங்க அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அங்கே அரசாங்க ஆஸ்பத்திரியில் அட்டாச்சு சித்தாவிங்கில் போய் நீங்கள் போயிட்டு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உப்பு தண்ணி ரெண்டுமே கலந்த தண்ணியை இந்த மாதிரி நான் அடித்து காமிச்ச மாதிரி இப்படி மூக்குக்கு அடிச்சுக்கோங்க. மூக்கு அடிச்சுக்கோங்க, தொண்டைக்கும் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது சைனஸ் ட்ரபிள் உடனே சரியாகும். அங்கே சுக்கு தைலம்னு ஒன்று தருவாங்க, தலைக்கு வச்சுக்கோங்க. சளியினுடைய தொல்லைக்கு நீங்கள் தான் காரணம். ஏன்னா டஸ்ட் அலர்ஜி, பொல்யூஷன். பெயிண்டர்னு சொன்னதுனால உங்களுக்கு தொழில் மூலமாக வந்தது தான் அந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் இந்த உப்பு தண்ணி வச்சு மூக்கு அடிச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க அரசாங்க ஆஸ்பத்திரியில் அட்டாச்சு சித்தாவிங்கில் போய் நீங்கள் சுக்கு தைலம் ஒன்று வாங்குங்க. அதே மாதிரி பூண்டு தேன் ஒன்று அங்கே கிடைக்கும். பூண்டு தேன் உள்நாக்கில் தடவிக்கங்க. நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அஸ்வகந்தி லேகியம்னு ஒன்று தருவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டுறதுக்கு. அஸ்வகந்தி லேகியம், சிவனார் அமிர்தம். அதே மாதிரி நீங்கள் இன்னும் பெயிண்டர் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் நல்லா ஆட்டுக்கறி சாப்பிட்லாம், கோழிக்கறி சாப்பிட்லாம். நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டக்கூடிய உணவுகள் சாப்பிட்டா தான் உங்களுக்கு சைனசைட்டிஸ், தலைவலி, ஒத்த தலைவலி இதெல்லாம் வந்து குறையும். மேக்ஸிமம் சாப்பாடு தான், டயட்டு தான், உணவு தான் மருந்து. டயட் இஸ் த பெஸ்ட் மெடிசன். நீங்கள் சித்த மருத்துவ பிரிவில் போய் கொஞ்சம் அந்த லேகியம்லாம் வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக. இன்னும் நிறைய பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க, வாழைத்தண்டெல்லாம் இருக்குது. இந்த பொருட்கள்லாம் எது எதுக்குன்னு சொல்லுங்கள், எது எதுக்கு பயன் தரும்? வாழைத்தண்டு வந்து இப்போ கோல்டு சீசன் தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த வாழைத்தண்டை வந்து நல்ல தோல் சீவிட்டு உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம்.
அதே மாதிரி இந்த சாறை எடுத்து நீங்கள் மேக்ஸிமம் இந்த சாறில் வந்து நிறைய இரும்பு சத்து அதிகமாக இருக்குது வாழைத்தண்டில். அந்த சாறை எடுத்து கம்ப்ளீட்டாக அதை வந்து தேங்காய் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ இதில் கலந்து தைலமாக காய்ச்சி தலைக்கு தேங்காய் எண்ணெய் மாதிரி தேய்ச்சா நரைமுடி மாறுது வாழைத்தண்டு சாறு. அதே மாதிரி கல்லடைப்பு நோய் வந்து வாழைத்தண்டில் வந்து கல்லடைப்பு நோய் குணமாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாழைத்தண்டு சாராக சாப்பிட்லாம், வாழைத்தண்டை பொரியலாக வச்சு சாப்பிட்லாம், நல்லா கூட்டு மாதிரி கடலைப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். வாழைத்தண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இது தண்ணி சத்துள்ள ஒரு பொருள். இந்த தண்ணி சத்துள்ள பொருள் வந்து சாப்பிட்டா சில பேர் சளி பிடிக்குன்னு அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. இந்த வாழைத்தண்டு கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாளாவது சாப்பிட்ணும். ஏன்னா இது வந்து கிட்னியில் இருக்க ஸ்டோனெல்லாம் வந்து உடைக்குது, கிட்னி ஸ்டோனை உடைக்குது. யூரினில் வந்து இப்போ மேக்ஸிமம் சில பேருக்கு நீர்க்கடுப்புலாம் வருது. ஸோ அந்த நீர்க்கடுப்புக்கு வந்து இந்த வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு ஜூஸு, இதை வாழைத்தண்டு ஜூஸாக சாப்பிட்றத விட நீங்கள் வாழைத்தண்டு கூட்டா கடலைப்பருப்பு போட்டு சாப்பிட்லாம். அது உணவாக செஞ்சு சாப்பிடுங்க, மருந்தாக செஞ்சு சாப்பிடாதீங்க. உணவாக செஞ்சு சாப்பிடும்போது தான் நமக்கு ஒரு மனசுக்கு வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். உணவாக செஞ்சு டேஸ்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக மேம். இப்போ இந்த மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ குடிநீரோட கழிவு நீரும் கலந்துருது, இதனால் நிறைய பிரச்சனைகள் வருது. அதை எப்படி தவிர்க்கலாம், என்னென்ன செய்யணும்னு சொல்லி? தவிர்க்கிறதுக்கு வந்து நம்ம குடிக்கிற தண்ணி வந்து இப்போ மெட்ரோ வாட்டர் குடிக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணலான்னா தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் மிளகு போட்டு விட்டணும். மிளகு ஒரு இப்போ ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு 5 மிளகோ, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் மிளகு போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடிக்கும்போது அது ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி அதில் இருக்குது மிளகுல. வேறு எதுவும் அவ்வளோவா நம்ம போட தேவையில்லை. அது குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் வித்தியாசமாகிடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும். அடுத்த பாயிண்ட்டு, உங்களுக்கு அந்த தண்ணியினுடைய அந்த நம்ம ஒரு சந்தேகமான தண்ணி அப்படின்னு நம்ம நினைக்கும்போது அதை நம்ம என்ன செய்யலாம்னா அது மேக்ஸிமம் அதில் அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எது ஒன்று இருக்குது, அதனால் நீங்கள் மேக்ஸிமம் இது மட்டும் போடுங்க. போட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த தண்ணியில் வந்து தேற்றான்கொட்டைன்னு சொல்லி ஒன்று கிடைக்கும். தேற்றான் கொட்டைன்னா உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தேற்றான் கொட்டை வந்து ஒரு சின்ன பருப்பு மாதிரி இருக்கும் தேற்றான் கொட்டை. அந்த கொட்டையை வந்து ஒரு 4-5 எடுத்து 1-2 இடித்து தண்ணிக்குள்ளே போட்டோன்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் தெளிவாகும். கலங்கலாக இருக்க தண்ணி தெளிவான பிறகு அது அப்படியே மேலே வரும். அதை காய்ச்சி வடிகட்டி குடிக்கலாம். ஏன்னா தேற்றான் கொட்டை வந்து பார்வை துலங்கும்னு போட்டிருக்காங்க. தேற்றாங்கொட்டை லேகியம் சாப்பிட்டாலும் சரி, தேற்றான் கொட்டையே நம்ம தண்ணியில் போட்டு அது ஊற வைக்கும்போது தண்ணியில் இருக்க கலங்கள் போகுது, தண்ணி சுத்தமாகுது, தண்ணி வந்து கலங்கள் இல்லாமல் இருக்குது. மேக்ஸிமம் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு வடிகட்டி காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும். இப்போ கேன் வாட்டர்லாம் குடிக்கிறாங்க. ஸோ கேன் வாட்டர் குடிக்கலாம், அதை பாயில் பண்ண தேவையில்லை. ஸோ மேக்ஸிமம் வந்து தண்ணியை வந்து காய்ச்சணும், வடிகட்டணும், மிளகு 2-3 போட்டு கொதிக்க வைக்கலாம். ஜீரகத்தை விட மிளகு தான் பெஸ்ட்டு. கண்டிப்பாக மேம். இப்போ வந்து நிகழ்ச்சியோட நிறைவு கட்டத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் காய்ச்சல் சளி எல்லாருக்குமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைவாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இதில் ஏதோ உப்பு போட்டு வச்சிங்க. நான் வந்து ஓம உப்பு புதினா உப்புன்னு இதுக்கு பேர். ஓம உப்பு புதினா உப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஓம உப்பு புதினா உப்பு நான் இந்த நிகழ்ச்சி ஆரம்ப கட்டத்தில் நான் இந்த டம்ளரில் அப்படியே முழுசாக போட்டு வச்சோம். இப்போ வந்து ரூம் டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்குது, இருந்தால் கூட இது மெல்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து இப்போ காலகட்டத்துக்கு சைனசைட்டிஸ், தலைவலி, ஒத்த தலைவலி, கண்ணில் நீர் வடிகிறதுக்கு இதை வந்து நீங்கள் இப்படி எடுத்து நீங்கள் இப்படி நெத்தியில் கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள். நோந்து பாருங்கள். எடுத்து ஒரு விரல் எடுத்து ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இதை எடுத்து இந்த பொட்டு நெத்தியில் இங்கே மூக்கில் இப்படி தடவியாச்சுன்னா ஒரு சொட்டு கண்ணீர் வரும், உடனே தலைவலி விட்டு போகும். இது ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் மாதிரி. ஓம உப்பு புதினா உப்பு இது வந்து இப்படி கடையில் கிடைக்கும். இதை எடுத்து கொஞ்ச நேரம் இந்த கிளாஸ் டம்ளரில் தான் போடணும். வெயிலில் வச்சா இந்நேரம் ரொம்ப மெல்ட் ஆகிருக்கும். இப்போ இங்கே ஏசிலேயே இவ்வளோ மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மெல்ட்டானதை எடுத்து தலைவலி வந்த உடனே எடுத்து இங்கே அப்ளை பண்ணுங்கள். இம்மீடியட்டாக தலைவலி சரியாகும். மூக்கில் போட்டாலும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த நெத்தி பொட்டுலையும் நீங்கள் கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வரும். அந்த கண்ணீர் வந்தோன்னா தலைவலி விட்டு போகும். கண்டிப்பாக மேம். அரங்கத்துக்கு வந்து நிறைய விஷயங்களை இந்த நேரத்தில், அது வந்து குறிப்பாக அந்த மழைக்காலத்தில் மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது, எல்லாருக்குமே பதில் சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி மேம். தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.